இப்போ நம்ம ரெசிபியில் என்ன பண்ண போகிறோம்னா கொண்டக்கடலை சோறு. தேவையான பொருள் இடிப்பொருள் பார்த்திங்கன்னா வெங்காயம், ஒரு தக்காளி, 3 பச்சை மிளகாய், அது வந்து பழுத்து போச்சு. இதை எல்லாத்தையும் போட்டு கொண்டக்கடலை சோறு செய்ய போகிறோம். சரிங்களா? நம்ம வீடியோவை கடைசி வரை ஸ்லிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எபிசோடுக்குள்ளே போகும். நான் பாரதி குரலின் விதை உங்களுக்காக வேண்டி வாங்க அடுத்தடுத்து நம்மளோட வீடியோ கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே இருங்க. வேஜில் கொண்டு சொல்கிறேன். வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கணும். நேரம் சரசரன்னு ஆகிடும். அதனால் தட்டுப்புட்டுன்னு சோத்தை ஆக்கி இன்னைக்கு குழம்பு வைக்கல பார்த்துங்க. அதனால் வெறும் காய் சோறு தான், கொண்டக்கடலை சோறு தான் வைக்க போகிறோம். மணி 7 மணி 25 நிமிஷம் ஆச்சு. நேரம் குறைவாக இருக்குது. டப்புன்னு வாங்க எபிசோடுக்குள்ளே போகும். பாருங்கள், கொண்டக்கடலை ஊற வச்சு நைட்டே ஊற வச்சுட்டேன். கொண்டக்கடலை இல்லை, கொண்டக்கடலை நைட்டே ஊற வச்சுட்டேன். கொண்டக்கடலை இதை அப்புறம் 2 வாட்டி அலசிட்டு ஃபஸ்ட்டு அவிச்சு வேக வச்சு எடுக்கிறோம். ஆமாம், சரியா? இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா கொண்டக்கடலை சாப்பாட்டுக்கு கொண்டக்கடலையை ஊற வச்சு வேக வச்சுருக்கோம். ஆமாம், நம்ம இன்னைக்கு காலைல சோறு ஆக்கணும். அது தாளிப்பை வந்து வீடியோ எடுக்க முடியல, மறந்து விட்டேன் டைம் கம்மியாக இருக்கனால. ஆனால் சோறு வச்சு குக்கர் பார்த்தோம்னா ஏதோ ஒரு சவுண்டு வந்து விசு சவுண்டு, தண்ணியாக தான் ட்ரை ஆகி போச்சு. அப்புறம் உடனடியாக வேறு குக்கரில் மாற்றி வச்சோம். வேறு குக்கரில் மாற்றி வேக வச்சோம். பட்டாணி சாப்பாடு எப்படி வந்துருக்கு பார்ப்போம். வெந்திருக்கா? பரவாயில்ல. வேறு குக்கரில் மாற்றி வச்சோம். நல்லா தான் வந்துருக்கு நினைக்கிறேன். இருங்க பார்ப்போம் எப்படி இருக்கும். நல்லா தான் வந்திருக்குது. பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சு. பரவாயில்ல. நான் எதிர்பார்த்த அளவுக்கு இன்றைக்கி தான் வந்திருக்கு சாப்பாடு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ஃப்ரீயாக நல்லா இன்றைக்கி தான் வந்திருக்குது. ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. நல்லா இருக்கு, பரவாயில்ல. ஒன்று சட்னியில் ஊறுக்காய், சட்னியாக ஊறுக்காய் சாப்பிட்னா நல்லா தான் இருக்கும். சரி, முடிஞ்சால் நீங்கள் இனிமேல் செஞ்சு பாருங்கள். எப்படி செஞ்சு பார்த்து சொல்லுங்கள். எனக்கு பிடிச்சிருக்குதுப்பா, பரவாயில்ல.